ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிகவும் ஒரு சிறப்பான நாள். ஏன்னு சொன்னால், நான் ஒரு புதுசாக கேமரா வாங்கியிருக்கிறேன். அதை இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன். 2 நாள் வாங்கியும் இன்னும் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணலை. அதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களை காட்டி அதில் என்னென்ன எப்படியெல்லாம் இருக்குது, எது இருக்குதுன்னு ஃபுல்லாகவே பார்க்கலான்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இது வரைக்கும் நான் கூட வாங்கி 2 நாளாக ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல. அதை உங்களோட சேர்த்து வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் என்ன இருக்குது, என்னென்ன ஐட்டம் எப்படி ஆனால் ஃப்யூச்சர்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் இதுதான் அந்த கேமரா. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது GoPro Hero 10 வந்துட்டு இன்னும் அன்பாக்ஸ் கூட பண்ணலை. வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணுறது பின்னாடி இருக்குது. இது வரைக்கும் யார்கிட்ட கூட காட்டலை. அன்பாக்ஸ் பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் மார்ட்ட தெரிவிக்கலாம்னு யோசிச்சு ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், கோப்பரோட அழகான ஒரு பாக்ஸ் இருக்குது. வடிவாக பேக் பண்ணி மனம் கூட நல்லா இருக்குது. வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே என்ன இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், கோப்ரோ கேமரா இருக்குது. கோப்ரோ கேமரா இதுதான் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. அதோட சேர்த்து வந்துட்டு சார்ஜ் போடுறதுக்கு சீட் போட்டு ஒரு கேபிள் தந்திருக்காங்க. பேட்டரி இருக்குது. அதை மவுண்ட் பண்ணதுக்கு மவுண்ட் இருக்குது. ஒரு மவுண்ட் இருக்குது. அடுத்தது வந்துட்டு இன்னொரு மவுண்ட் இருக்குது. கடைசியாக வந்துட்டு பார்க்க போனால் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அதை பால் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. கடைசியாக நம்ம அவளோட எதிர்பார்த்த கேமரா இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்துட்டு அந்த கேமரா. பாருங்கள், கலரே வந்துட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்குண்டு. பார்க்கவே சிம்பிளாக க்யூட்டாக அழகாக செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, வேறு அவ்வளோதான் வச்சுருக்காங்க, வேறு எக்ஸ்ட்ரா இல்லை. அடுத்து புக்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, நீங்கள் பார்த்தா தெரியும், வெட்டி போடுற எப்படி என்ன செய்கிற சார்ஜ் போடுற எல்லாமே இருக்குது. அதோடு சேர்த்து மவுண்ட் பண்ணுறது சொல்லியிருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு அதோட கோப்ரோட ஸ்டிக்கரும் இருக்குது. அடுத்த வந்துட்டு கோப்ரோட புக்ஸ் இருக்குது. ஹேவ் ப்ரொடக்ட் கொஷன்ஸ். இதில் வந்துட்டு என்ன கொஷின் வேணால் நீ கேட்கலாம். இதில் வந்துட்டு அதுக்கு தயாரித்து எப்படி யூஸ் பண்ணுற எல்லா தேவையான டீட்டெயில், சைனாவிலையும் இங்கிலீஷ்லேயும் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை இதிலே படித்து கொள்ளலாம். அடுத்த வந்து நம்ம கேமராவை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. கேமராவை கிழிச்சிட்டு பாருங்கள், அழகான ஒரு இது GoPro 10 இதிலே அழகாக அடிச்சிருக்காங்க. மேலே ஒரு பட்டன் இருக்குது. அடுத்த சைடில் ஒரு பட்டன் தந்திருக்காங்க நம்மளுக்கு ஆன் பண்ணுறது. 2 பட்டன் இருக்குது பாருங்கள். என் பேஸ் எனக்கு தெரியுது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட சேர்த்து இதை நம்ம வெட்டியை போட்டு அடுத்து என்ன ஃபியூச்சருக்கு அது சார்ஜ் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம். நான் புக்கில் சொன்ன போலே இஞ்சால் இருக்குது சுவிட்ச் வந்துட்டு. இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக இழுத்தம்னு சொன்னால் ஓப்பன் ஆகிட்டு கிளப்பணும்னு சொன்னால் இதில் வந்துட்டு வெட்டி போடுறது இருக்குது. அடுத்தது வந்துட்டு மெமரி கார்டு போடுறது இதுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. மெமரி கார்டு போடலாம் இதில் வந்துட்டு. அடுத்தது வந்துட்டு வெட்டியை போடலாம். வாங்க வெட்டி போடுவோம். வெட்டியை போட்டுட்டு வந்துட்டு நம்ம ஒரு வாட்டி வெட்டியை போட்டு அடுத்த ரிமூவ் பண்ணுறதுக்காக ஸ்லோ பண்ண இந்த இதை ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சு பாருங்க, ஈஸாவே இதை பிடிச்சி இழுத்தோம்னு சொன்னால் கலந்து வந்துடும். ஈஸாவே ஸ்லோ பண்ணிக்காங்க நம்மளோட வேலையை. அடுத்த வந்துட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ஒன் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கேமரா ஒன் ஆயிட்டு. ஆனால் வெட்டி லோண்டு காட்டி கொண்டு வெட்டி சார்ஜ் இல்லை, அதாவது லோண்டு காட்டுது. இதில் வந்துட்டு வெட்டி லோண்டா ஒன்றா. இதில் முழுமையான விடயங்கள் நான் இன்னும் அடுத்த வீடியோவில் தருவேன். ஏன்னு சொன்னால் இது வந்துட்டு சார்ஜ் இல்லாத சார்ஜ் போட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் இருக்கோ அதை காட்டும். இப்போ நார்மலாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டாக வந்து நான் சொன்னது போல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 23 கேமரா தந்திருக்காங்க. 5.3K, அதாவது முதல் வந்துட்டு இதுக்கு முன்னே வந்து 9 சீரீஸ் ஆகட்டும், 8 சீரீஸ் ஆகட்டும் 4K வீடியோ தான் எடுக்கலாம். ஆனால் இதில் வந்துட்டு 5K.3 மட்டும் நீங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். வாட்டர் ப்ரூஃப் வந்துட்டு இதில் 10 மீட்டர், அதாவது 33 அடி மட்டும் நீங்கள் வாட்டர் ப்ரூஃப் உள்ளே வந்துட்டு வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து GP2 ப்ரொசஸர், அதாவது வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்த கோப்ரோ எல்லாமே அவங்க தயாரித்தது வந்துட்டு GP1 சீரியஸ். இது வந்துட்டு அட்வான்டேஜாக செஞ்சுருக்காங்க. புது மாடல் வந்துட்டு GP2. ஆனால் நான் இப்போ வந்துட்டு GoPro 11 கூட வந்துட்டு நான் எடுத்துக்கிற வந்துட்டு GoPro
10. நான் சொன்னது போல வந்துட்டு அடுத்த பக்கம் தான் தந்திக்காங்க. இது 23 MP. இது அடுத்து வந்துட்டு அது கேமராவோட கெப்பாசிட்டி குவாலிட்டி வந்துட்டு தந்திக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் தந்திருக்காங்க. வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணலாம் தந்திருக்காங்க. இதில் வந்து மெயினாக வந்து நீங்கள் எவ்வளோக்கு ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுக்கலாம் அவ்வளோ ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுக்கலாம். டேட்டா ஓவர்லெஸ் இருக்குது. நீங்கள் ஸ்பீடு இதில் போட்டோ எடுத்துக்கொள்ளலாம். மோட் டிலே அப்லோட் ஆட்டோமேட்டிக்லி இதை ஹோல்ட் இந்த லைவ் ஸ்ட்ரீம் இருக்குது. இப்படியான நிறைய ஃபீச்சர் வந்துட்டு இந்த மாடல்ல வந்துட்டு நிறையவே வந்துட்டு நிறைய வந்துட்டு அட்வான்டேஜான மாடல்ன்றபடியா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கேமரா குவாலிட்டியா இருக்கட்டும், நாய்ஸ் அந்த வாய்ஸ் ரெக்கார்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இதுல சொல்ல மறந்துட்டேன், இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு இதை மாற்றத்துக்கு மாதிரி இது கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்ட் மாற்றத்துக்கு இது கொடுத்துருக்காங்க. இப்படி பிடிச்சி வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, சொல்ல மறந்துட்டேன். அடுத்து வந்துட்டு இதுல சொல்ல போனேன்னு சொன்னா இது வந்துட்டு மெயினா வந்துட்டு யூடியூப் யூஸ் பண்றாக்கள், அதை மோட்டோ பிளாக் பண்றாக்கள், அதாவது ட்ராவல் பண்றாக்கள் வந்துட்டு நிறைய யூஸ் ஆகும். வந்துட்டு நீங்க வந்துட்டு இப்படி ஒரு கேமரா வச்சு ஒரு ஷார்ட் பிலிம் கூட எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ அட்வான்டேஜான ஒரு மாடல் தான் GoPro 10. இப்போ வந்துட்டு GoPro 11 கூட வந்துட்டு ஆனா போதுமான பட்ஜெட் இல்லாதபடியால நான் வந்துட்டு GoPro 10 நித்தாட்டி கொண்டு ஏன் சொன்ன எனக்கு ரொம்ப நல்ல ஆசை. நிறைய பேர் ஆசையா இருக்கலாம், பட் அதை போல என்ற ஒரு ஆசை அதைத்தான் இன்னைக்கு வந்துட்டு நிறைவு செய்திருக்கிறேன். இன்னும் இதை போல் நிறைய ஆசை இருக்கு, அதை நான் செய்வேன். யாராலையும் முடியாதுன்னு இல்லை, எல்லாராலையும் முடியும். அதே போல எனக்கு இது ட்ராவல் பண்ணி நிறைய வீடியோ எடுக்கின்ற ஆசை, அதுதான் வந்துட்டு இந்த கேமரா எடுத்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுல நிறைய ஃபீச்சர் இருக்கு, அதை வந்துட்டு நான் இன்னும் தெரிஞ்சு கொண்டுட்டு உங்களுக்கு நான் தெரிவித்தாரேன். தெரியாத ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்றதை விட தெரிஞ்சு கத்துக்கொண்டு நம்ம ஒரு விஷயத்த சொல்றது ரொம்ப நல்லா. அதால நான் கத்துக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்கு. இதை கத்துக்கொண்டது உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இத்துடன் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்க நான் உங்கள் வீணோ. GoPro. Bye.